ஸோ இன்றைக்கி எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்குன்னு சொல்லி தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு முன்னாடி ஒரு பார்க் இருக்குது, அந்த பார்க்கு தான் போகிறேன். இது வந்து அந்த பார்க்கோட சைடில் இருக்க காவேரி ரிவர் போய்கிட்டு இருக்கிறது. அண்ட் இது அந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ். ஒரு ஆளுக்கு 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நான் இப்போ அதுக்குள்ளே போகிறேன். அவங்க போனால் இந்த மாதிரி கையில் ஒரு செடி கொடுப்பாங்க. அது இங்கே வந்து என்ட்ரன்ஸில் ஆஸ்ட்ரிச் இருக்கும், 2 ஆஸ்ட்ரிச் இருக்கும். அதுக்கு நம்மளுக்கு கொடுக்குறதுக்கு இதை கொடுப்பாங்க, அதை வந்து வாங்கி சாப்பிட்டுக்கும். அப்படியே உள்ள நடந்து போனோம்னா 50+ பேர்ட்ஸ் இருக்கும், ப்ளஸ் 75+ கண்ட்ரீஸ்லேருந்து கொண்டு வந்துருப்பாங்க. அது எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்பேரோஸ் இருக்கும், ஹென்ஸ் இருக்கும், டக்ஸ் இருக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்ட்ஸ் இருக்கும். பேர்ட்ஸ் லவர்ஸ்க்கு இது வந்து ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்கும். அண்ட் இங்கே செப்பரேட்டாக ஒரு பெரிய கூண்டு ஒன்று செஞ்சு வச்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பேர்ட்ஸ், அந்த பேரட்ஸோடைய டைப்ஸ் எல்லாம் பறந்துகிட்டே இருக்கும். ஃப்ரீயாக இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். இதை நம்ம கையில் பிடிச்சி பார்க்கலாம். கையில் நம்மளுக்கு அவங்களே நம்மளுக்கு தினை கொடுத்துருவாங்க. நம்ம அதை கொடுத்தோம்னா எல்லாம் நம்ம கையில் ஏறி உட்காந்துக்கும். நம்ம நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். நிறையா கிளி நம்ம மேலே ஏறி வந்து உட்காந்துக்கும். சூப்பராக இருக்கும். பெரிய கிளி இருக்கா? எங்கே இருக்கு? அந்த பெரிய பின்னாடி இருக்கு நிறையா. ஓ, இங்கே இருக்குதா? பின்னாடி இருக்கு எல்லாமே. இல்லை கை தண்ணி காய்ச்சல தண்ணி செடி அவ்வளோதான். என்ன சாப்பிட்டுருச்சு? சாப்பிட்டு ஒரு சாப்பிட்டுல இல்லை, அவ்வளோதான்.
ஸோ இதோட என் ஜேர்னி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ see you next time. டாட்டா, பை.